പ്രൈസ് ദ ലോർഡ്, ഹല്ലേലൂയ. സോത്രം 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 സോത്രം. കർത്തരുടെ അതിപരിശുദ്ധ നാമത്തുക്ക് മഹിമയുണ്ടാകട്ടും. പ്രിയമാണവർകളെ, ഇന്ന് 2023 ഓഗസ്റ്റ് മാസം 18 തീയതി വെള്ളിക്കിഴമ അതികാലെ എഴുന്ന് കർത്തരെ ആരാധിക്കവും തുതിക്കവും സർവവല്ലമയുള്ള ദേവനായിരിക്കുന്ന കർത്തർ നമ്മ വാഴ്ക്കയിൽ നമുക്ക് തന്നിരിക്കുന്ന നല്ല കാലവേളയ്ക്കാകെ നന്ദിയോടെ കർത്തരെ നാം തുതിപ്പോമാ, കർത്തർക്ക് നന്ദി സെലുത്തുവോമാ. സോത്രാണ്ടവരെ, സോത്രപ്പ സോത്രപ്പ. നെത്തു ഴുവതാകെ കർത്തൻ നമ്മെ പാതുകാത്തതെ നിന്നെത്തുകൊണ്ട് കരങ്ങളെ തൂക്കി സത്തമുയർത്തി കർത്തർക്ക് നന്ദി സെലുത്തുവോമാ. നന്ദിയോടെ ഞങ്ങളും തുതിക്കിറാണ്ടവരെ, ഉമയ്ക്ക് നന്ദി സെലുത്തുകിറപ്പ. സോത്രാണ്ടവരെ, സോത്രപ്പ. നേത്തു രാത്രിയിൽ നല്ല തൂക്കത്തെ തന്ന് ഞങ്ങളെ ആശീർവദിത്ത കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ ഞങ്ങളും തുതിക്കിറാണ്ടവരെ, ഉമയ്ക്ക് നന്ദി സെലുത്തുകിറപ്പ. ആരോഗ്യമാക ബലത്തോടെ ഇന്ന് കാലവേളിൽ ഞങ്ങളെ എഴുപ്പതിർക്കാകെ ഞങ്ങളും തുതിക്കിറാണ്ടവരെ, ഉമയ്ക്ക് നന്ദി സെലുത്തുകിറപ്പ. ഇന്ന് കാലവേളിയിൽ ക്രിസ്തു വേശുക്കുള്ള വെട്ടി സിരക്ക പണി ഞങ്ങളെ നടത്തുക, ഉമ്മയുടെ കേറിവിക്കാകെ ഞങ്ങളുമ്മെ തുതിക്കിറാണ്ടവർ, ഉമ്മയ്ക്ക് നന്ദി സെലുത്തുകിറപ്പ. ഉമ്മയുടെ സിത്തത്തിൻ പടി കർത്താവേ ആണ്ടവരെ ഞങ്ങളെ നടത്തപ്പോകുന്ന ഉമ്മയുടെ കേറിവിക്കാകെ സ്തോത്രം രാജ. ഉമ്മയുടെ ആലോചനയെ തന്ന് ഞങ്ങളെ വഴി നടത്തുകയുടെ ഉമ്മയുടെ കേറിവിക്കാകെ ഞങ്ങളുമ്മെ തുതിക്കിറാണ്ടവരെ, ഉമ്മയ്ക്ക് നന്ദി സെലുത്തുകിറപ്പ. ഉമ്മയുടെ സിത്തം ഏതായിരിക്കുന്നു അത് എങ്കിൽ വാഴ്ക്കയിൽ നിറവേറട്ടും ആണ്ടവരെ, ഞങ്ങളുമ്മെ തുതിക്കിറപ്പ. ഉമ്മയ്ക്ക് നന്ദി സെലുത്തുകിറും രാജ. സ്തോത്രപ്പ സ്തോത്രാണ്ടവരെ. ഇന്ന് കാലവേളയിൽ യേശോപ്പ ഞങ്ങളും തുതിക്കിറാണ്ടവരെ, ഉമ്മയ്ക്ക് നന്ദി സെലുത്തുകറും. ഉമ്മയുടെ കൃപയ്ക്കാകെ നന്ദി സെലുത്തുകറും. ഉമ്മയുടെ ഇറക്കത്തുക്കാകെ ഞങ്ങളും തുതിക്കിറാണ്ടവരെ. ഉമ്മയുടെ ദയവോ മാറാത്തതാണ്ടവരെ, ഉമ്മയുടെ അൻപോ മാറാത്തതാണ്ടവരെ. ഉമ്മയുടെ അൻപിനാലെ കർത്താവെ അപ്പാ സ്തോത്രം എങ്ങനെ നേസിത്തിരിക്കും. ഉമ്മയുടെ കൃപയ്ക്കാകെ ഞങ്ങളും തുതിക്കിറാണ്ടവരെ, ഉമ്മയ്ക്ക് നന്ദി സെലുത്തുകറപ്പ. സംഗീതം 116 സംഗീതം അതോടെ 12 വസനം. കർത്തർ എനക്ക് ചെയ്ത എല്ലാ ഉപകാരങ്ങൾക്കാകവും അവർക്ക് എന്നത്തെ സെലുത്തുവേൻ. 17 വസനം. നാൻ ഉമക്ക് സ്തോത്രബലിയെ സെലുത്തി കർത്തരുടെ നാമത്തെയെ തൊഴുതുകൊള്ളുവേൻ. 19 വസനം. കർത്തരുടെ ആലയത്തിൻ പ്രാകാരങ്ങളിലും യെരുശലേമേ ഉൻ നടുവിലും നിറവേറ്റുവേൻ. അല്ലേലൂയ. നാം ചേർന്ന് ജപിപ്പോമ. എങ്ങളെ നേസിക്കുന്ന നല്ല ദേവനെ, സ്വർഗീയ തകപ്പനെ, അരുമയാണ് നല്ല കാലവേളയ്ക്കാകെ നന്ദി സെലുത്തുകറും. നേത്തു മുഴുതങ്ങളെ പാതുകാത്ത കൃപയ്ക്ക് നന്ദി. നല്ല തൂക്കത്തെ തന്നതിർക്ക് നന്ദി. ആരോഗ്യമാക ബലത്തോടെ എങ്ങളെ എഴുപ്പതിർക്ക് സ്തോത്ര ആണ്ടവരെ. ഇന്ന് കാലവേളയിലും എങ്ങളെ ജയത്തോടെ നടത്ത പോരുമ്മയുടെ കൃപയ്ക്കാകെ ഞങ്ങൾ നന്ദി സെലുത്തുകറും. അപ്പ ഈ മെസ്സേജ് കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന മക്കളെയും യേശുക്രിസ്തുവ നാമത്തിൽ ആശീർവദത്തെ ജപിക്കറും ആണ്ടവരെ. ഇന്ന് കാലവേളിൽ ഒവ്വൊരു മക്കളും ആശീർവദിക്കപ്പെടട്ടും ആണ്ടവർ. അവരുടെ കുടുംബം ആശീർവദിക്കപ്പെടട്ടും. അവരുടെ കുടുംബത്തിക്കുള്ള സമാധാനവും സന്തോഷവും ഉണ്ടാകട്ടും ആണ്ടവരെ. എല്ലാ കുറവുകളും നിറവാകട്ടും ആണ്ടവരെ. അവർ വേറെ ചിലയിടങ്ങളിൽ അവർ ആശീർവദിക്കപ്പെടട്ടും. അവരുടെ ബിസിനസ്സുകൾ ആശീർവദിക്കപ്പെടട്ടും. യേശുക്രിസ്തുവൻ നാമത്തിൽ കർത്താവേ അവരുടെ പിള്ളേകൾ ആശീർവദിക്കപ്പെടട്ടും. നൊയ്കളാൽ ബാധിക്കപ്പെട്ടിരിക്കുന്നവർ ഗുണമാകട്ടും. ரொம்ப நாளாய் அமேன் கை முட்டுவலியினால் பாரப்பட்டு கொண்டிருக்கிறவர்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஏதேன் தூக்க முடியலே அப்படியே அமேன் வலியால் பாரப்பட்டு கொண்டிருக்கிறவர்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும் ஆண்டவரே, இப்போதே குணமாகட்டும். முட்டுவலி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், கை முட்டுவலி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும் ஆண்டவரே. சிறு பிள்ளைகள் கர்த்தாவே இருமல்னால் பாரப்பட்டு கொண்டிருக்கிற சிறு பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும் ஆண்டவரே. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும். பரிபூர்ண சுகத்தை அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. அற்புதமான கர்த்தருடைய குணத்தை இப்போதே பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் அற்புதங்களை செஞ்சிருக்கிற கிருபைக்காக நன்றி. எல்லா ரோகத்தின் கற்றுகளை நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும். ஆரோக்கியம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இன்று நடக்கிற திருச்சபையின் ஆராதனையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் மிடில் ஈஸ்டில் நடக்கிற ஒவ்வொரு ஆராதனைகளையும் ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருட வல்லமை இறங்கட்டும். ஆத்மா வல்லமை, அப்ப ஆவிக்குரிய வல்லமை கதை மழை போல ஒவ்வொரு மேலும் ஒவ்வொரு மக்கள் மேலும் இறங்கட்டும் ஆண்டவரே. உற்சாகத்துடன் அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு மக்களும் ஆராதனைக்காக கடந்து செல்லும்படியாக கர்த்தர் கிருபை செய்யும். ஜெபத்தை கட்ட கிருபைக்காக நன்றி. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உங்கள் வாழ்க்கையில் நிரம்பி விடுவதற்காக ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம். மறந்திடாதே இன்று காலை
வேளையில் 8:30 மணிக்கு நம்முடைய திருச்சபையின் ஆராதனை ஆரம்பிப்பான். அமீன். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் கரெக்டான நேரத்திலே ஜாயின் பண்ணுங்கள். ஆமீன். அமீன். சர்ச்சுக்கு கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார், பலப்படுத்துவார். ஆமீன். ஹல்லேலூயா. செப்டம்பர் 2 இருந்து நம்ம ஆமீன் ஹல்லேலூயா நிச்சயித்திருக்கிற அந்த உபவாச ஜப கூட்டத்திற்காக நீங்கள் இப்போதே ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஏன் முன்னமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கிறது என்ன கேட்டால் அதற்காக ஜெபிப்பதற்காக தான். ஆதலால் நீங்கள் அதற்காக இப்போதே ஆயத்தமாய் கொள்ளுங்கள், ஜெபித்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆமீன். இப்போ எப்படி உங்களுக்கு அந்த மீட்டிங்கில் எல்லாம் ஆமீன் சம்பந்திக்கிறதுக்காக என்ன காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டியதோ அதெல்லாம் இப்போதே நீங்கள் அதை ரெடி பண்ணி கொள்ளுங்கள். உங்களை நேரத்தை ஆமீன் சரியாக்கி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமீன். கர்த்தரா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செஞ்சு கொண்டு இருக்கும் போது ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், என்னையே பார்த்துறவர் என்னை பார்க்கிறவர்கள் ஆமீன் பிதாவான தேவனே பார்க்கிறார் என்று ஹல்லேலூயா கர்த்தர் சொன்னார். ஆமென். ஸ்தோத்திரம். மத்தேயு 8:3 வாசிக்கும் போது இயேசு தமது கையை நீட்டி அவனையே தொட்டு, எனக்கு சித்தம் ஒன்று, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் ஆமீன் சுத்தமானான். ஸ்தோத்திரம். அதிலே 1:1 நாம் வாசிப்போம். ஸ்தோத்திரம். ஆமீன். அவர் மலையில் இருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். 5:6-7 அதிகாரங்கள் நான் வாசிக்கும் போது ஆமீன் கர்த்தரா இயேசு கிறிஸ்து மலமேல் பிரசங்கம் பண்றதே ஆமீன் அங்கேயே எழுதி வைத்திருக்கிறது. அப்போ அந்த இடத்திலிருந்து பிரசங்கம் முடித்து அந்த மலையில் இருந்து இறங்கி வரும்போது ஆமீன் ஹல்லேலூயா 2:2 அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரே பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உமால் ஆகும் என்றார். நமக்கு தெரியும் ஆமீன் குஷ்டரோகத்தினால் பாரப்படுகிற அல்லது ஆமீன் ஸ்தோத்திரம் குஷ்டரோகியாயிருக்கிற ஒருவன் ஆமீன் ஜனங்களுக்குள்ளே வர முடியாது, ஆமீன் ஜனக்கூட்டத்துக்குள்ளே ஆமீன் வர முடியாது, யாரையும் தொட முடியாது, அப்படியே தனிப்பட்டு பயப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார் ஆமீன் ஒருவர் தான் இந்த குஷ்ட ஆமீன் ரோகி என்றது. ஆமீன். இப்படிப்பட்ட ஒருவன் ஆமீன் ஆண்டவரிடத்தில் கடந்து வந்து ஆண்டவரிடத்திலே ஆமீன் ஸ்தோத்திரம் அவரே பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க ஆமீன் உம்மால் ஆகும் என்றால். ஹலோ பிரியமானவர்களே, இந்த மனிதன் ஒருவேளை கர்த்தரா இயேசு கிறிஸ்து மலமேல பிரசங்கம் பண்ணும்போது எங்கோ ஒரு இடத்துல இருந்து தூரமா மாறி நின்று ஒளித்திருந்த மேபி ஆண்டவரோட பிரசங்கத்தை கேட்டிருக்கலாம். ஆமீன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனத்தை நாம் கேட்கும் போது நமக்குள்ளே இருக்கிற பயங்கள் மாறும், நமக்குள்ளே இருக்கிற கவலைகள் மாறும். ஆமீன் ஸ்தோத்திரம். நாம் வசனம் கேட்கும் போது தான் நமக்குள்ள அந்த உற்சாகத்தே வருவார், விசுவாசம் வரும், நம்பிக்கை வரும். ஹல்லேலூயா. ஆமீன். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது விசுவாசம் என்றது கர்த்தருடைய வசனத்தின் கேட்கிற மூலம்தான் வரும். ஆமீன். அது விசுவாசத்தை நமக்குள்ளே உருவாக்கும். இப்படியே தூரமே இருந்து கர்த்தருடைய மலம் மேல பிரசங்கத்தை கேட்டு ஆமீன் பலப்பட்ட விசுவாசத்தோட ஆண்டவரிடத்துல கடந்து வந்து ஆமீன் ஸ்தோத்திரம் என்ன சுத்தமாக்கா ஆமீன் ஸ்தோத்திரம் உம்மால் கூடும் ஆமீன் ஸ்தோத்திரம் என்றான். ஹல்லேலூயா. உடனடியாக கர்த்தரா இயேசு கிறிஸ்து ஆமீன் தமது கையை நீட்டி அவனையே தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றால் அவன் ஒருவனால் முடியாத காரியங்கள் அவன் கர்த்தரால் கூடும். ஹல்லேலூயா. உங்களை தொடாது அவன் ஒருவனால் உங்களை ஒருவேளை தொட முடியாமல் இருக்கலாம், குணமாக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் அவன் கர்த்தரால் அதெல்லாம் கூடும். அவன் கர்த்தர் ஹல கை நீட்டி, ஏசு கை நீட்டி அவன் அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தம் உண்டு நம்மளை குணமாக்குறதுக்கு. உங்களே உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றியை தருவதற்கு கர்த்தருக்கு சித்தம் உண்டு. நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்வதற்காக கர்த்தருக்கு சித்தம் உண்டு. ஆமீன் ஸ்தோத்திரம். ஒருவேளை நமக்குள்ளே ஒரு சந்தேகம் இருக்கலாம், என்னை கர்த்தர் தொடுவாரா, ஆமீன் எனக்கு ஆமீன் குணம் கிடைக்குமாரா, ஆமீன் அப்படியே நமக்குள்ள சந்தேகம் இருக்கலாம். என்னை நேசிப்பதற்கு இந்த உலகத்தில் யார் இருக்கு, என் ஜபத்தை யாரும் கேட்க மாட்டா, அப்படியே நாம் சந்தேகப்பட்டு மனங்கலங்கி மேபி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறது, எனக்கு சித்தம் உண்டு உன்னை சுத்தமாக்குறதுக்கு. ஆமீன் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை குணமாக்குவார், கர்த்தர் உங்களை குணமாக்குறதுக்கு சித்தம் உண்டு. ஆமீன். ஹல்ல உங்கள் ஆமீன். நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம், நான் ஒரு பாவி, ஆமீன் ஸ்தோத்திரம், நான் அசுத்தனான ஒரு மனிதன், என்னை யார் தொடுவார், என்னை ஆண்டவர் ஒருபோதும் நேசிக்க மாட்டார். நோ பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆமீன். உங்கள் பாவங்கள் எத்தனை கடும் சிவப்பாய்ந்தாலும் ஆமீன் அதை சுத்தம் பண்ணி உங்களை விடுவிப்பதற்கு, உங்கள் பாவத்தில் இருந்து உங்களை விடுதலையாக்குறதுக்கு கர்த்தர்
கர்த்தர் வல்லமை உள்ளவர், ஸ்தோத்திர கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆமேன். ஒருவேளை நாம் எப்போது இப்படி தான் சொல்லிட்டு இருக்குது, ஐயோ ஆண்டவர் என்னை விடுவிப்பாரா, ஆமேன், யார் எனக்கு உதவி செய்வார், ஆமேன் ஸ்தோத்திரம், நான் ஒரு பாவியான மனிதன், என் பக்கத்தில் யாரும் வர மாட்டான், என்னை யாரும் நேசிக்க மாட்டான், ஆமேன் ஸ்தோத்திரம், இப்படித்தான் இந்த குஷ்டரோகியும் இருந்தது, நான் ஒரு அசுத்தனான மனிதன், ஆமன், என்னை யாரும் தொட மாட்டான், என் பக்கத்தில் யாரும் வர மாட்டான், அவராவது எப்படியாவது யாராவது ஒருவரை தொட்டிருந்தால், ஆமேன் ஸ்தோத்திரம், அவர் அசுத்தமாகும், அநேகர் அவரை கல்லறிந்து ஆமீன் கொலை செஞ்சிருவா, அதனால் அவர் பயந்து வாழ்ந்துட்டு இருந்தது. ஆனால் ஆண்டவரோட பிரசங்கத்தை கேட்கும் போது அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது, ஆண்டவரிடத்தில் ஓடி வந்து ஆமீன் பணிந்து கொண்டு என்னை சுத்தமாக்கு என்று ஜபம் பண்ணினேன். ஆலே பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலே நீங்கள் விசுவாசமாயிருங்கள். ஆமீன் பர்த்தலாமா என்கிற ஒருவன் ஆமீன் ஸ்தோத்திரம் ஆண்டவரை பார்த்து ஆமீன் சத்தமிட்டு கூப்பிட்டது, ஆண்டவரே ஆமீன் ஸ்தோத்திரம், ஹாலலுயா, தாவீதின் குமாரா, என்னை குணமாக்கும், ஆமீன் ஹாலலுயா, என்னுடைய இறங்கும் என்று ஆமீன் அவன் சத்தமிட்டு கூப்பிடும் போது அநேகர் அவனை திட்டான், சத்தம் மிண்டாதிரி சும்மாதிரி, ஆமீன் ஆண்டவர் எல்லாம் நிற்க போகிறது இல்லை, ரொம்ப பிஸியானவர்கள் என்று சொல்லிட்டான். ஆனா ஸ்தோத்திரமும் ஆமென் நிறுத்தாமல் அப்படியே சத்தமிட்டு கூப்பிடும் போது ஆண்டவர் அவனை அழைத்து அவரை குணமாக்கினேன். ஸ்தோத்திரம். பிரியமானவர்களை நீங்கள் நிறுத்தக்கூடாது. ஆமென் ஆண்டவரிடத்தில் கிட்ட வாங்க. ஆமென் ஆண்டவரத்திலிருந்து ஓடி ஒழிக்காதீர்கள். ஆமென் ஸ்தோத்திரம். ஆண்டவரிடத்தில் ஓடி கிட்ட நீங்கள் ஓடி வாங்க. கர்த்தர் உங்களை குணமாக்குவார், கர்த்தர் உங்களை விடுவிப்பார், கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கர்த்தர் இன்று காலை வேளையிலும் உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து கூப்பிடுகிறார். ஆமென் கர்த்தர் பக்கத்தில் நீங்கள் ஓடி செல்லுங்கள், அவரோடு கூட சேர்ந்திருங்கள். ஆமென் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்முடைய குமாரம் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், வாலிபர் தரிசனம் அடைவார்கள், முப்பர்கள் சொப்னங்களை காண்பார்கள். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen. Praise the Lord.